Hello friends, welcome back to Jai Shubha Creations. வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போல்லாம் மேக்ஸிமம் பெடல் மிஷினில் இருந்துட்டு பவர் டேபிளில் தான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதில் லைட்டாக நம்ம ஃபுட் பெடலை டச் பண்ணாவே நல்லா ஸ்மூத்தாக மோட்ரு வந்துட்டு தைக்க ஆரம்பிக்குது. அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட்டாகவும் வந்துட்டு நம்ம தைக்கலாம். அப்படிங்கிறதுனால பவர் டேபிள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பவர் டேபிளில் பார்த்திங்கன்னா கிளச் மோட்டார் தான் இவ்வளோ நாளாக எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஒன்ஸ் மோட்ரு ஆன் பண்ணிட்டோம்னாவே அந்த மோட்ரு சவுண்டு வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு சர்வோ மோட்டர்னு சொல்லிட்டு அவைலபிளாக இருக்குது. அந்த மோட்ரு நம்ம மாற்றி இந்த பவர் டேபிளில் நம்ம மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பவர், அதாவது கரண்ட்டை வந்துட்டு நம்ம மிச்சப்படுத்தலாம். நம்ம எப்போல்லாம் ஃபுட் பெடலை டச் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் வந்துட்டு மோட்டார் வந்துட்டு இயங்கும். மற்ற டைமில் நம்ம கால் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அங்கே வந்து மோட்டார் இயங்காது. அதனால் மோட்டரில் பார்த்திங்கன்னா அந்த உருங்கிற அந்த சவுண்டு வந்துட்டு இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மோட்டருமே வந்துட்டு சவுண்டு அதிகம் இல்லாமல் நல்லா. அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷனும் இருக்குது. நம்ம ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, மோட் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது, அப்புறம் அதுலேயே ரொட்டேட் அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த கிளச் மோட்டார் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு நான் இந்த சர்வோ மோட்டர் வாங்கி மாற்றியிருக்கேன். அதை விட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா சவுண்டு அதிகமாக கேட்காது. இந்த கம்பி பார்த்திங்கன்னா பெடலையும் மோட்டரையும் கண்ட்ரோல் பண்ணுற கம்பி தான் அந்த கம்பி. நாம் ஃபுட் பெடலை ப்ரெஸ் பண்ணுறப்ப அந்த கம்பி மோட்டரை கண்ட்ரோல் பண்ணி மிஷின் வந்துட்டு தைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த சர்வோ மோட்டார் யூஸ் பண்ணுறதுனால மின்சார செலவை குறைக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.